கொட்டாவி விட்டது ஒரு குத்தமா? யாராவது கொட்டாவி விடுறத பார்த்தாலே நம்மளுக்கும் கொட்டாவி வரும். கொட்டாவி விட்ட பிறகு கிடைக்கிற திருப்தி இருக்கு பாருங்க. இப்படி கொட்டாவி பத்தி நெறைய விஷயம் இருக்குங்க. ஆனா அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பொண்ணு ஒரு நாள் ரொம்ப தீவிரமா கொட்டாவி விட்டதனால ஏற்பட்ட சோகம் என்னன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாணத்தைச் சேர்ந்த 21 வயதான ஜென்னா ஒரு நாள் ரொம்ப தீவிரமா கொட்டாவி விட்டதனால தன்னோட வாய்த்தாட மூடாம திறந்த நிலையில சிக்கிடுச்சாம். அதனால ஷாக் ஆகி போன ஜென்னா வாய இயல்பு நிலைக்கு கொண்டு வர நெறைய முயற்சி செஞ்சாங்க. ஆனா எல்லாமே தோல்வியில தான் போய் முடிஞ்சுச்சு. இதற்கு பிறகு ஜென்னா பிளாஸ்டிக் சர்ஜரி நிபுணர தொடர்பு கொண்டு அவரது உதவியால எக்ஸ்ரே எடுத்து தன்னோட வாய இயல்பு நிலைக்கு கொண்டு வர நெறைய முயற்சி செஞ்சாங்க. அதன் பிறகு இயல்பு நிலைக்கு திரும்புனாங்க. எதிர்பாராத விதமாக நடந்த இச்சம்பவம் எனக்கு வேதனைய தந்துச்சுன்னு தன்னோட சமூக வலைதள பக்கத்துல தெரிவிச்சிருக்காங்க ஜென்னா.